ரெசிபி தான் செய்ய போகிறேன். கிரில் சிக்கன். இந்த கிரில் சிக்கன் வந்து முழு கோழியில் நான் குக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த கிரில் சிக்கனை வந்து எப்படி மசாலாலாம் போட்டு மேரினேட் பண்ணி ஓடிஜியில் செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கிரில் சிக்கன் செய்ய ஒரு முழு கோழியை எடுத்துகிட்டு இருக்கேன். இதை வந்து க்ளீனாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து இந்த சிக்கனை வந்து அங்கங்கே கொஞ்சம் நம்ம நைஃப்பில் நாட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் மசாலாலாம் உள்ள நம்மளுக்கு நல்லா மேரினேட் ஆகும். ஸோ அந்த போன் டச் ஆகிற அளவுக்கு ஒரு நாட் போட்டுக்கலாம். வந்து நான் அங்கங்கே ஒரு கீரல் போட்டுட்டு இருக்கேன். ஸோ இது ஒரு சைடில் வச்சுட்டு இப்போ மசாலா ரெடி பண்ணலாம். மிக்சிங்க்கு ஒரு பவுல் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் வந்து 200 ml அளவுக்கு கர்டு, 4 டேபிள் ஸ்பூனு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் ஜீரா பவுடர், 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள், உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு லெமன் எடுத்து அதில் ஜூஸ் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த சிக்கன்ல வந்து ஈவனா எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். கம்ப்ளீட்டாக அந்த கேப்லலாம் மசாலா நல்லா ஃபுல்லாக படுற அளவுக்கு தேய்ச்சி விடணும். ஸோ மசாலாலாம் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 2-3 ஹவர்ஸ் நல்லா மேரினேட் ஆகிறதுக்கு விட்டுடணும். ஸோ அதுக்கப்புறமா நம்ம இது ஓடிஜியில் வச்சு பேக் பண்ணலாம். ஸோ எந்த அளவுக்கு நம்ம மேரினேட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சிக்கன் வந்து நம்மளுக்கு சாஃப்டாக வரும். ஸோ ஈவன் மசாலாலாம் கூட நல்லா நம்மளுக்கு உள்ளே இறங்கும். பாருங்கள், மசாலாலாம் நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். ஸோ உள்ளெல்லாம் இறங்குற அளவுக்கு. ஸோ இதை வந்து மறுபடியும் பவுல்லே வச்சுட்டு நான் க்ளோஸ் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். ஒரு 3 ஹவர்ஸ் ஆன பிறகு நம்ம இதை ஓவனில் வச்சு பேக் பண்ணலாம். 2-3 ஹவர்ஸ் மேரினேட் ஆகிறதுக்கு 2 to 3 ஹவர்ஸ் நல்லா மேரினேஷன் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஓடிஜியில் வச்சு பேக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனை வந்து இந்த லெக் பீஸ் எல்லாம் வந்து த்ரெட் வச்சு நல்லா டைப் பண்ணி விட்டுலாம். லெக் வந்து த்ரெட் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கலாம். த்ரெட்டில் டூத்பிக் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கணும். ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு எல்லாம் பீஸாக ஓப்பன் ஆகி வந்துடும் பேக் ஆகும்போது ஓடிஜியில். த்ரெட்டெல்லாம் நல்லா டைட் பண்ணி வச்சுருக்கேன். லெக்குக்கெல்லாம் த்ரெட்டு சுற்றி நல்லா டைட் பண்ண பிறகு இந்த மாதிரி கம்பி இருக்குது. நம்ம ஓடிஜியில் வச்சு இது ரோல் ஆகிற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம க்ளீனாக கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கரெக்டாக லாக் பண்ணி டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அது டைட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக ரோல் ஆகும்.
வந்துருக்கா ஓவன் வந்து ஒரு 10 minutes ப்ரீ ஹீட் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாண்ட் எல்லாம் வச்சு லாக்கிங் கொடுத்துட்டு ட்ரே எடுத்து அதில் வச்சுட்டு நம்ம உள்ள வந்து அந்த ரோலிங்க்கு வந்து லாக்கிங் கொடுக்கணும். சிக்கன் மாத்திரம் எடுக்கணும், ட்ரே அடியில் வைக்கணும். ஓகேவா? பாருங்கள், ஓடிஜியில் வந்து அந்த லாக்கிங் எல்லாம் போட்டு அது நல்லா ரோல் ஆகிறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ வந்து 220 degree Celsiusல நம்ம ஒரு 45 to 50 minutes கிரில் மோடில் வச்சு பேக் பண்ணிக்கலாம். 220 degree Celsiusல கிரில் மோடில் 50 minutes வச்சுருக்கேன் நான் பேக்கிங் டைம். நம்ம அதை பார்த்து பொறுத்து எந்த அளவுக்கு அது குக் ஆகிருக்கு அதை பொறுத்து நம்ம பேக்கிங் டைம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். யார் பண்ணது இது? ஆமா நான் தான். இது அப்புறமா ஹிந்தி. குட். ஃபைன். குட். ஓகே, சிக்கன் நெக்ஸ்ட் சிக்கன் ரெடி ஆயிருக்கு. ஓகே, அதுக்குள்ள நாங்க கிரிக்கெட் ஆடி முடிச்சிட்டு வந்துருவோம். சச்சின் அண்ணா வந்தா பண்ண முடியும். சிக்கன் ஆல்மோஸ்ட் குக் ஆயிருக்கு. இப்போ 30 minutes நம்மளுக்கு பேக் ஆயிருக்கு. இதை வந்து நான் எடுத்துட்டு கொஞ்சம் அது மேலே வந்து பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அடுத்து வந்து இன்னொரு 20 minutes குக் பண்ண வைக்கலாம். ஆல்மோஸ்ட் ரோஸ்ட் ஆயிருக்கு. ரோஸ்ட் ஆயிருக்கு. நம்ம பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இன்னும் ஒரு 20 minutes கீழே ஒரு மாதிரி பேக் பண்ணா இன்னும் நல்லா ரோஸ்ட் ஆகும். அந்த ஃப்ளேவரும் நல்லா இருக்கும். நம்ம பட்டர் போட்டோம்னா ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் கீழே ஆகும். பாருங்கள், சூப்பராக கிரில் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ரோஸ்ட்டாக நல்லா வந்திருக்கு. ஸோ இதை வந்து எல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன் நான். கட் பண்ணிட்டா? வெயிட் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணேன். இது இங்கே நூல் நாட்டு இருக்குது. ஸோ இப்போ த்ரெட்டெல்லாம் சுற்றிட்டு இருந்தா இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். சிக்கன் சூப்பரான கிரில் சிக்கன் ரெடியாக இருக்குது. இப்போ இதை கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். ஸோ எந்த அளவுக்கு நல்லா குக் ஆகிருக்குன்னா இந்த சிசரில் கட் பண்ணோன்னே அப்படியே போன் எல்லாம் கட் ஆகி வருது நம்மளுக்கு. ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thank you.